हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपीश गोपिका कांद राधा कांद नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् यदि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। हरे कृष्ण जी। हरे कृष्णा। हरे कृष्ण। சரி, நானும் ஒரு சின்ன மங்களாசாரம் பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சக்தி. உங்களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு அத்தியாயம் 11, அதாவது விராட் ரூபத்தை பார்க்கிறோம். அதாவது விஸ்வரூப கிருஷ்ண யோகத்தை பார்க்க போறோம். பிரபஞ்ச வடிவத்தை பகவான் ரொம்ப அழகா இதுல காட்ட போறாங்க. அப்பமா ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படப்பட்ட ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் அஸ்கான் மேங்களூர் நாம் அனைவரும் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ராம் ஹரே. இந்த அத்தியாயத்துல நம்ம எடுத்த உடனே இங்க வந்துட்டோம். நம்ம ஒரு கண்ணோட்டம் பார்ப்போம். என்னென்ன பார்த்தோம், இனி என்ன பார்க்க போறோம் அப்படின்றத ஒரு சின்ன கண்ணோட்டம். நம்ம போன அத்தியாயத்துல 2 அத்தியாயமும், அதாவது 9, 10 இந்த 2 அத்தியாயமே நாம என்ன சொல்றது, நம்ம அது என்ன கொஸ்டின் ஆன்சர்லாம் நம்ம எதுவுமே பார்க்கல. ஏன்னா இங்கே நான் இந்த இடத்துல இருக்கிறதுனால நமக்கு டைம் இல்லை இருக்கிறதுக்கு. அதனால நம்ம சென்னையில வந்த பிறகு நம்ம அதை டீட்டெயிலா இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம நேற்றுக்கு பார்த்தது, அதாவது 10வது அத்தியாயத்தோட ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்துடலாம். அதுல என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, அனைத்திற்குமே மூலம் 1ல இருந்து 7வது பதம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணன் அறிவதற்கு அனைத்திற்குமே மூலம் அறிந்தும் அறியாமலும், அந்த 3 சாணத்துல 7வது பதம் வரைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 8ல இருந்து 11 பகவத்கீதையோட சாராம்சம். அதாவது 3 விதமா பார்த்தோம். அதாவது அறிதல், வழிமுறை, இலக்கு அப்படின்ற பார்த்தோம். அப்போ அறிதல்னு சொல்லும் போது பகவான் கிருஷ்ணனோட தொடர்புல நாம் இருந்தாதான் எல்லா விஷயமும் அறிய முடியும் அப்படின்றதும் ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். அதே மாதிரி வழிமுறை பார்த்தீங்கன்னா பகவானை எவ்வாறு அடைவது, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதை நம்ம படிச்சோம், தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இலக்கு, நம்மளோட இலக்கு பகவான் கிருஷ்ணனுடைய மீதான அன்புதான் பண்ணணும் இலக்கா நமக்கு இருக்கும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இப்போ 12ல இருந்து 19வது பதம் வரைக்கும் என்ன சொல்றதுன்னா, அர்ஜுனனை ஏற்றுக்கொள்வது, அர்ஜுனன் சான்றுகள், அர்ஜுனோட ஆர்வம். சோ இந்த 3 சாராம்சம் மூலியமாக நம்ம பாத்தீங்கன்னா அந்த பதம் 12ல இருந்து 19 வரைக்கும் நம்ம இதை பார்த்தோம். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணன் எல்லா இடங்களும் காணுதல், அது பகவான் கிருஷ்ணரை வைபவங்கள் பார்த்தோம். பகவான் கிருஷ்ணனுடைய சாரம் பார்த்தோம். இது என்ன பார்த்தோம் அத்தியாயத்துல 10வது அத்தியாயத்துல 20ல இருந்து 42வது பதம் வரைக்கும் நம்ம இதை பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப நாம இன்னைக்கு, அதாவது இந்த விராட் ரூபத்தை நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்க்கலாம்.
இதுல மொத்தம் பதம் வந்து பாத்தீங்கன்னா 55 பதங்கள் வரும். ஆனா இதுல வந்து இதை வந்து நம்ம 4ஆ பிரிச்சிருக்கிறோம். 4ஆ பிரிச்சதுல 1ல இருந்து 1வது பதத்துல இருந்து 14வது பதம் வரைக்கும் பகவான் கிட்ட 1ல இருந்து 4வது பதம் வரைக்கும் பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார் அர்ஜுனன். என்ன மாதிரி வேண்டுகோள் வைக்கிறோம் பாத்தீங்கன்னா, அதை 3ஆ பிரிச்சிருக்கோம். ஒரு ஸ்லோகம் மூலியமா நம்ம பிரிச்சிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனோட மனநிலை, அர்ஜுனோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே வந்து அவரோட மனநிலையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மயக்கம் நீங்கியது அவருக்கு. அதே மாதிரி பரமனை ஏற்றுதல், பூரண திருப்தி அடைகிறார். அதனாலதான் வந்து அந்த பதத்துல வந்து அவருடைய பிரதிபலிப்பு நம்ம ரொம்ப அழகா அர்ஜுனோட பிரதிபலிப்பு நம்ம அதை பார்த்தோம். அர்ஜுனோட பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிற தன்மையை நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி விஸ்வரூபான வேண்டுகோள் வைக்கிறார் பகவான். பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார் அர்ஜுனன். என்ன மாதிரி வேண்டுகோள் வைக்கிறதுன்னா, சாதாரண மனிதர் கருதுகளும் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் நம்பிக்கை ஊட்டுவதற்காக இந்த விராட் ரூபத்தை எதுக்கு காட்டணும் அப்படின்றத அர்ஜுனன் வந்து இது கோடிட்டு காட்டுறார். அந்த அந்த திங்கிங்ல தான் அவர் என்ன பண்றாருன்னா பகவான் கிட்ட கொஸ்டினா கேட்கிறார். அதுக்கப்புறம் போலிக்கான சோதனை. இப்ப நாத்திகம் பேசுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து அது வந்து ஒரு சோதனைய அதுக்கு இருக்கணும் அப்படின்றதுதான் அது. அப்புறம் பகவான் வந்து சுதந்திரமானவர் அந்த தன்மையில நாம வந்து இந்த 4வது பதம் வரைக்கும் நாம இதை பார்க்க போறோம். 5ல இருந்து 14வது பதம் பாத்தீங்கன்னா அதுலயும் 3ஆ பிரிக்கிறது. அதாவது அர்ஜுன் ஒப்பற்ற நிலை. அதே மாதிரி பகவான் கிருஷ்ணன் எல்லா உறவுகளும் இருப்பிடமா இருக்கிற தோற்றம் மறைவு. பகவானுடைய தோற்றத்தை பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கருணையால் மட்டுமே காண இயலும். அந்த சாராம்சம் மூலியமா அர்ஜுனன் வந்து பகவானை வர்ணிக்கிறார். ஸோ அது நாம இந்த இந்த அத்தியாயத்தில் நம்ம அதை சிறப்பா பார்க்க போறோம். அதுக்கப்புறம் 15ல இருந்து 45வது பதம் வரைக்கும், அதாவது பாத்தீங்கன்னா அதையும் நாம 3ஆ பிரிச்சிருக்கிறோம். அர்ஜுனுடைய வியப்பு, அதாவது ரொம்ப ஆச்சரியமா பாக்குறார் பகவானுடைய விராட் ரூபத்துல. அதுல என்ன எப்படிப்பட்ட பாக்குறாருன்னா, ஆரம்பம் முதல் முடிவு வரை பிரகாசமான ஜோதி. அதே மாதிரி புருஷோத்தரமன் அளவற்ற வைபவங்கள் உலகிலும் பரவியது அச்சம் அடிபணிதும். இந்த 5 விதமான செயல்பாடு மூலியமாக அவரு பிரமிச்சு பார்க்கிறார் பகவான் அந்த விராட் ரூபத்துல. அதே மாதிரி வந்து அர்ஜுனோட பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனை பகவானே வந்து அட்வைஸ் கொடுக்கிறார். பகவான் வந்து அட்வைஸ் கொடுக்கிறார் இந்த பதம் மூலியமாக. அது என்ன சொல்றாருன்னா, காலமும் நான் முன்னேறுதல், அதே மாதிரி கருவியாக செயல்படு அப்படி 32, 33, 34 3 ஸ்லோகத்திலையும் அவர் வந்து அட்வைஸ் கொடுக்கிறார். அதே மாதிரி 2 கை 4 கை ரூபத்துல வந்து பகவான் கிட்ட அர்ஜுனன் வந்து கேட்கிறான். அதுல 46வது பதத்துல இருந்து 45வது பதம் வரைக்கும் நாம வந்து இதை வந்து விரிவா பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. சரி, இது முதல் ஸ்லோகத்துல யாராவது படிக்கிறீங்களா? हरे कृष्णा माता जी प्रभु। प्रभु जी हरे कृष्णा। हाँ पढ़िए माता जी। विश्वरूपम श्लोक 1। अर्जुन उवाच मत् अनुग्रहाय परमं गुह्यम् अध्यात्म संजितं यत्त्वयोक्तं वसस्तेन मोहोऽयं विहदो मम। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. வந்து பாத்தீங்கன்னா முதல் பாதத்திலேயே வந்து ரொம்ப அழகா ஒரு கொஸ்டின் கேட்கிறார். என்ன கேட்கிறார் பாருங்க. ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்கள் அன்புடன் எனக்கு விளங்கி உள்ளே தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்பதால் இங்கு இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்ற. இப்ப அவருடைய மயக்கம் தெளிந்து விட்டது. இதுல இருந்து நாம என்ன இந்த இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய மனநிலை. அதாவது ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்போடு எனக்கு வழங்கி உள்ளிருந்தார். இப்ப பகவான் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த பதத்துல வந்து நம்ம ரொம்ப அட்வைஸ் கொடுத்துருக்காரு பாத்தீங்கன்னா, ராஜவித்யா ராஜ குவியோகத்துல 9வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா வந்து விளக்கம் கொடுத்தார். 8வது அத்தியாயத்துல பரத்தை அடைதலை பத்தி கொடுத்துருக்காரு இல்லைங்களா? அதுல வந்து பக்தி இருக்குது, ஞானமும் இருக்கு, கலந்தாப்புலதான் அது கொடுத்துருக்காரு. 7வது பதத்துல வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய சாரமா பார்த்தோம் நம்ம 7வது அத்தியாயம். சோ பக்தி யோகத்திலேயே ஞான யோகத்தையும் சேர்த்து கொடுக்குறாரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து அர்ஜுன வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து அது புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு 10வது அத்தியாயத்துல போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம், பகவானுடைய வைபவத்தை பார்த்தோம். அவருடைய விபூதி யோகத்தை ரொம்ப அழகா வந்து சிறப்பா. அதே மாதிரி அந்த 9வது அத்தியாயத்துல நிறைய விஷயங்கள் வந்து ரகசியமான ஞானத்தை பகவான் வந்து கொடுத்திருக்கிறார் அர்ஜுனனுக்கு. அதனாலதான் அவன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, ரகசியங்கள் அன்போடு எனக்கு வழங்கி உள்ளேன், தங்களது இத்தகைய அறிவுரை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்னு. அப்போ ஆனா வந்து பாத்தீங்கன்னா மயக்கம் தெளிஞ்சுன்னு சொல்றாப்புல, ஆனா எழுந்து போர் பண்றாரா பாருங்க, போர் பண்ண மாட்டாரு இல்லைங்களா? அவருக்கு தேவை இன்னும் நிறைய அட்வைஸ் வேணும் அவருக்கு அர்ஜுனனுக்கு. ஏன்னா மொத்தம் 700 ஸ்லோகத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த 695வது ஸ்லோகத்துல தான் வந்து பகவான் கிட்ட போய் நான் போய் போர் பண்றேன் அப்படின்னு சொல்றாப்புல. சோ அது வரைக்குமே வந்து அவருக்கு நிறைய வந்து அட்வைஸ் கேட்கிறார், நிறைய கேட்கிறார். ஏன்னா 18 அத்தியாயத்துல நிறைய கொஸ்டின் கேட்கிறாப்புல பகவான் கிட்ட. ஏன்னா அதுவும் சலிக்காம பகவான் ரொம்ப அழகா நமக்கு கொடுத்திருந்தார். 500 ஸ்லோகத்துக்கு மேல பகவான் வந்து
நிறைய கேள்வி. இவன் மொத்தமே 84 கேள்வி தான் கேட்கறான் அர்ஜுனன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து 500க்கு மேல வந்து நிறைய இதுல ஆன்சர் கொடுக்குறாரு பகவான் அவர். ஸோ இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசியங்களை ஞானத்தை கேட்கிறார். அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்தானத்துல இருந்து கேட்கிறார் இல்லைங்களா? அதே மாதிரி பகவான் கிருஷ்ணர் சாதாரண நண்பன் மற்றும் சாதாரண மனிதன் என்ற மயக்கம் தெரிந்து விட்டது அவருக்கு. இப்ப ஏற்கனவே பகவான் கிட்ட ஒரு உறவுமுறை வச்சிருந்தார் அவர். ஒரு உறவுமுறை எப்படி இருந்தாரு? நண்பரா இருந்தார். அப்புறம் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மாமா மச்சான் முறை. அதுக்கப்புறம் வந்து 2வது அத்தியாயத்துல பகவான் கிட்ட 7வது பதத்துல சரணாகதி அடைகிறார். செகண்ட் இதுல சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறார். அடைஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா போன அத்தியாயத்திலே பாத்தீங்கன்னா பகவானுடைய வைபவத்துல முழுமூர் கடவுளாக ஏத்துக்கிறார் பகவான. போன அத்தியாயத்துல 10வது பதத்துல. அதே 9வது அத்தியாயத்துல வந்து பகவான் சொல்ல ஆரம்பிச்சப்போ, அதாவது 4வது அத்தியாயத்திலிருந்தே உன்னத ஞானத்தை கொடுக்க வந்தாருங்களா, அப்பவே அவரு பகவான் சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சார். இது மாதிரி பகவான நிறைய புரிஞ்சுக்கிட்டார் இல்லைங்களா? இப்போ நமக்குள்ள கொஸ்டின் என்ன பாத்தீங்கன்னா, நாம எப்போ புரிஞ்சுப்போம் பகவான்? பகவான் அர்ஜுனுக்கு வந்து 10 அத்தியாயம் தேவைப்பட்டிருக்கு இல்லைங்களா? அர்ஜுனுக்கு புரியறதுக்கு, அதாவது இந்த ரகசியங்கள், இந்த விஞ்ஞானம் எல்லாம் புரியறதுக்கு 10 அத்தியாயம் அர்ஜுனுக்கு தேவைப்பட்டது. நமக்கு எத்தனை அத்தியாயம் தேவை இல்லைங்களா? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 12 அத்தியாயம் சொன்னாலும் பத்தாது. இப்ப லெவல் 2ல வந்திருக்கிறோம். இதை தாண்டி இன்னும் போனாதான் இன்னும் நம்ம அந்த ஞானம் வரும். அது ஞானம் வந்தா மட்டும் பத்தாது, நம்ம செயல்பட்டாதான் அந்த அந்த விஞ்ஞானம் புரிய வரும் இல்லைங்களா? நம்ம எல்லாம் பகவத்கீதை படிக்கிறோம், கேட்கிறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம். செயல்பட்டாதான் நம்ம அந்த விஞ்ஞானம் விரிவா புரிய முடியும். அதுதான் அதி உத்தமா சொல்லுது. அப்ப பகவான் கிருஷ்ணர் சாதாரண நண்பன் மற்றும் சாதாரண மனிதன் என்ற மயக்கம் தெளிந்து விட்டது அர்ஜுனனுக்கு. நமக்கு இன்னும் தெளியாம நம்ம செயல் மூலியமா ஆன்மீக சம்பந்தமான பரம ரகசிய ஞானத்தை கேட்டல். இப்ப அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான மிக மிக ரகசியமானது கேட்கிறாரு. இதுல வந்து பகவான் கிருஷ்ணன் தெய்வீக தன்மையை புரிந்து கொண்டார் அர்ஜுனன். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல மனநிலையை நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அவரே அனைத்திற்குமே மூலம், ஆதி அந்தமா இருக்கார், ரிஷிகேசாவா இருக்கிறார். அப்ப அனைவரின் இதயத்திலும் வீற்றிருக்கார் பரமாத்மா. அனைவரின் இதயத்திலும் வீற்றிருக்கார் பரமாத்மா. சோ இந்த 2 கேட்டகரியில இந்த ஸ்லோகம் மூலியமாவே நாம அர்ஜுனோட மனநிலை பார்க்கிறோம். அதே மாதிரி அனுகிரக, அதாவது மத் அனுகிரக அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் ஒருவர் அவருடைய அனுகிரகத்திலே புரிந்து கொள்ள முடியும். அவருடைய அனுகிரகம் இல்லாம நாம எதுவுமே செய்ய முடியாது இல்லைங்களா? அப்படி செய்யாம நாம வந்து பந்தப்பட்டுதான் கிடப்போம் சரிங்களா? அப்ப அதுதான் வந்து விபூதி யோகத்திலே பகவான் சொல்றார், என்னை சார்ந்த செயல், என்னை சார்ந்த செய்யறியோ, எது பேசுறியோ, எது உருவாக்குறியோ, எது என்னால பண்ணிக்கோ லோகத்துல. ஆனா வந்து என்ன நினைச்சு செஞ்சீன்னா அது ஆன்மீகம், என்ன நினைக்காம செஞ்சேன்னா அது பௌதீகம். அந்த என்ன நினைக்காம செய்யற செயல் எல்லாமே உனக்கு பந்தப்படும், வீழ்ச்சி அடையக்கூடியது. ஏன்னா அது வந்து கர்மா. இந்த இந்த சம்சார கடல்ல அது வந்து இயல்பாவே அது நடக்கும். பிரச்சனை வரும், பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி ஒரு தெளிவும் கிடைக்கும். அதுல பிரச்சனை இருக்கும், இன்பம் துன்பம் மாறி மாறி கிடைக்கும் அந்த பௌதிகத்துல இல்லைங்களா? அப்ப நாம எப்படி இருக்கோம்? பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான். அப்ப அந்த அனுகிரகம் இருக்குன்னா பகவானை மையப்படுத்தணும், அந்த செயல் பண்ணாதான் நமக்கு வந்து இது முடியும். இப்ப அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த அனுபவத்தை அவர் சொல்லிட்டார். அவர் அனுபவத்தை நம்ம இங்க விரிவா படிச்சுட்டு இருக்கோம். இனி வந்து அந்த வேண்டுகோள் வைக்கிறதுல பாத்தீங்கன்னா, இப்ப இது வரைக்கும் கொடுத்த ரகசிய ஞானம் எனக்கு ரொம்ப ஹாப்டா இருக்கு, இன்னும் எனக்கு தேவை அப்படின்றத அந்த முதல் ஸ்லோகத்தில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்ப 2வது ஸ்லோகத்துல அர்ஜுனன் என்ன மாதிரி வேண்டுகோள் வைக்கிறார் பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. भवाप्ययौ हि भूतानां श्रुतौ विस्तरशो मया त्वत्कमलपत्रा च माहात्म्यम् अभिसाव्ययम्. हरे कृष्ण प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாமரை கண்கள் உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடம் இருந்து விவரமாக கேட்ட நான் தற்பொழுது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். பகவானுடைய அழிவற்ற பெருமைகளை, அதாவது பகவானுக்கு அழிவே இல்லை, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா அர்ஜுனன் அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். அப்ப தாமரை கண்கள் உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான். அப்ப என்ன மாதிரி மனநிலையில இருக்காரு பாருங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அறிந்தும் அறியாமலும் அப்படின்றாரு. புரிஞ்சும் புரியாத மாதிரி அவர் செயல்படுறாரு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்ல வருது பாத்தீங்கன்னா, அதாவது பகவானை வர்ணிச்சுட்டு ஒவ்வொரு உருவம் தோற்றம் மறைவையும் பற்றி உம்மிடம் கேட்ட நான், இந்த ஒரு புல் ஸ்டாப், தற்பொழுது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்து உள்ளேன்.
இது வரைக்கும் நான் கேட்டிருக்கேன். ஆனா இனி வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நான் உணர்ந்து உள்ள. ஆனா இனி வந்து நிறைய கொஸ்டின் கேட்க போறேன் அப்படின்றத இந்த இடத்துல திருப்பி ஒரு இன்ட்டு வைக்கிறார். அது என்ன மாதிரி கேட்கிறாரு அப்படின்னு நம்ம சில பிரபுபாதா வந்து நமக்கு என்ன மாதிரி விளக்கம் கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா இந்த பதம் மூலியமா அர்ஜுன் தனது புரிதலை வெளிப்படுத்துகிறார். போனதுல வந்து அவர் அனுபவத்தை சொன்னார் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல. இந்த இடத்துல வந்து அவருடைய புரிதல் அதை வெளிப்படுத்துறார். அப்ப வந்து அவருடைய புரிதல் எப்படிப்பட்ட வெளிப்படுத்துறாங்க, பகவான் பேச புருஷோத்தரமான முழு கடவுள் ஏத்துக்கிறார். இப்ப போன அத்தியாயத்திலே பகவான் ஏத்துக்கிட்டார், புருஷோத்தரமான முழு கடவுள் இதான் ஆதி அந்தம் சொல்லிட்டார். ஏன்னா இந்த வந்து பாத்தீங்கன்னா தேவர்களோ சரி, மகரிஷிகளோ சரி, அதே மாதிரி வியாசரும் சரி, நாரதரும் சரி, இவங்க எல்லாருமே வேதங்கள் மூலியமா எனக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் நீங்க இந்த இடத்துல நீங்க எனக்கு கீதை மூலியமா இந்த விஞ்ஞானத்தை கொடுத்தீங்க பாத்தீங்களா, இதே நீதான் முழு கடவுள் அப்படின்னு போன அத்தியாயத்துல படிச்சோம் இல்லைங்களா. அதே மாதிரி 9லயும் பகவானை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இப்ப இந்த இடத்துல திருப்பி என்ன பண்றாரு, அது வெளிப்படுத்துறாரு. அவருடைய எப்படி கடவுள் தனது புரிதலை வெளிப்படுத்துகிறார். பகவானுடைய புருஷோத்தரமான கடவுள் அப்படின்றத இந்த ஸ்லோகம் மூலியமா அவர் வெளிப்படுத்துறார். 3வது பதம் மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। आत्मानं परमेश्वर द्रष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम। हरे कृष्ण प्रभुजी। हरे कृष्ण माताजी। உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தாங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கிறேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு புகுந்துள்ளீர்கள் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது ஐஸ்வர்ய ரூபத்தை காண நான் ஆவலோடு உள்ளேன். எப்படிப்பட்ட வேண்டுகோள் வைக்கிறார் பாருங்க பகவான் கிட்ட. பகவானுடைய இப்ப வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரமான பகவான் விஸ்வரூபத்துக்கான வேண்டுகோள் வைக்கிறதுல அர்ஜுன மனநிலை பார்த்துட்டோம். அவர் மயக்கம் தீங்குதுன்றார், பரமனை ஏற்றல்ன்றார், பூரண திருப்தி அடைஞ்சிட்டார் இல்லைங்களா. இப்ப இந்த பதம் மூலியமா அவர் என்ன சொல்றாரு, விஸ்வரூபத்துக்கான வேண்டுகோள் வைக்கிறார். அப்போ அர்ஜுனோட மனநிலை எப்படி இருக்க, பணிவை வெளிப்படுத்துறார் பகவான் கிட்ட, ரொம்ப அழகா வெளிப்படுத்துவார். அப்போ நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க, ஒருத்தர் யார்கிட்டயாவது நம்ம வந்து ஒரு பணிவா வந்து நாம வந்து சரணாகதி தன்மையில ஒரு பணிவா, சரணாகதியோட பரவாயில்ல, ஒரு பணிவா நம்ம கேட்க ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களா, கண்டிப்பா நமக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா கிடைக்கும் இல்லைங்களா. அவர் என்னதான் மொத்த குணமா இருந்தாலும் சரி, என்னதான் எந்த சண்டால புத்தியில இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, நம்ம பணிவோட கேட்க ஆரம்பிச்சோன்னா, 1 வாட்டி 2 வாட்டி 3 வாட்டி கேட்க ஆரம்பிச்சோன்னா ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்து நமக்கு, ஏன்னா அதுதான் அடைக்கலம், அதுதான் நம்ம வந்து சரணாகதி. அந்த சரணாகதி தன்மையை நாம எல்லாருக்கும் கொடுக்கணும். ஏன்னா நீங்க அதே அந்த சரணாகதி அடைகிற ஆளுகிட்ட வந்து அவர் ரொம்ப மாடர்னா இருக்காரு, ரொம்ப அயோக்கியத்தனம் பண்றாரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா, அப்ப நாம சரணாகதி தன்மையை நம்ம இழந்துட்டோம். அப்போ அந்த பக்தியில இருந்து நம்ம விலகுறோம்னு அர்த்தம் அது. அப்போ அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா அவரு சண்டால புத்தி தான் இருக்கிறாரு, அது உண்மைதான். ஆனா அந்த புத்தியை வந்து நம்ம விளக்க முடியும், அவர் வந்து அந்த அதுல இருந்து வெளியே எடுக்க முடியுமா பார்த்தா நம்மளால முடியாது, கடினம் தான் அது. ஏன்னா அவரா திருந்தினாதான் உண்டு, அது நாம திருத்த முடியாது. ஆனாலும் நீங்க வந்து அவரை சண்டால புத்தியில பார்க்காம பகவானோட உருவத்தில் நீங்க பாத்தீங்கன்னா அவர் ஏத்துக்கல, ஆனா நீங்க வந்து புண்ணியத்தை தான் அவருக்கு கொடுக்குறீங்க. அப்போ அந்த புண்ணிய செயலோட நீங்க அவரை பார்க்க ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அவர்கிட்ட போய் மாட்டிக்க மாட்டீங்க. அவருடைய குணத்துக்கு நீங்க போகும். ரசோ குணத்துல இருக்கிறாரோ, தமோ குணத்துல இருக்கிறாரோ, ஏதோ ஒரு குணத்துல இருப்பார். ஆனா நீங்க சுத்த சத்துவத்துல இருந்து அவர் நம்ம செயல்பட்டீங்கன்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதுதான் சரணாகதி. அப்போ அதுதான் சொல்றார் பகவான், பணிவினால் பிறரை மனதை உருக்கி இதயத்தில் இடம் பிடிக்கலாம், கர்வம் போட்டி மனப்பான்மை உருவாக்கும். அவன் என்ன ரொம்ப மோசமா சண்டால புத்தியில இருக்கான்பா, அவங்ககிட்ட பேசுறது வேஸ்ட்ப்பா, அவங்ககிட்ட பேசக்கூடாதுப்பா அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து அவனுடைய குணத்துல பாதி குணத்துல வாங்கிட்டீங்க, நீங்க வாங்கிட்டோம் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. அதனால வந்து யாருமே வந்து நம்ம கர்வ மனப்பான்மையோட பார்க்கவே வேண்டாம், அவருடைய கர்மா அது. ஆனா நாம வந்து நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பகவானுடைய அந்த ஞானத்தை அவருக்கு கொடுப்போம், பேசுவோம். என்னப்பா நல்லா இருக்கேப்பா, இப்படி நம்ம என்ன பேசணுமோ அந்த தகுந்த மாதிரி பேசிட்டு நம்ம அங்க இருந்து எஸ்கேப் ஆயிடணும். அதுக்காக நம்ம வந்து உள்ள ரொம்பவும் போகக்கூடாது, ஒரு லிமிட் தான், அதோட முடிச்சுன்னா வெளியே வரணும். இதே அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா வந்து கடைசியில கொடுக்குறாரு. விராட் ரூபம்லாம் முடிஞ்ச பிறகு அந்த 2 சொரூபத்துல 4 சொரூபத்துல அர்ஜுனன் கேள்வி கேட்பான், எங்களை பாருங்க. அப்பெல்லாம் பகவான் வந்து அந்த தூய பக்தியை பத்தி ரொம்ப அழகா இன்னும் விளக்கமா கொடுப்பார். இப்ப நம்ம வந்து இந்த இடத்துல பாருங்க, தங்களுடைய உண்மை நிலை என் முன் காண்கிறேன்றான் என்ற போதும் தங்களை பற்றி தாங்களே விளக்கப்படி இல்லைங்களா. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அப்பாவோ அம்மாவோ இல்ல சமுதாயத்திலயோ யாரோ ஒருத்தரை புகழ்ந்து பேசினாதான் நம்மள வந்து நல்லவளா எடுத்துக்கிறாங்க. இப்ப நான் உறவு முறையிலும் அப்படிதான் இருக்கு. உறவு முறையில கூட பாத்தீங்கன்னா 4 அக்கா தங்கச்சி இருக்காங்க, 4 அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா ஒருத்தரை புகழ்ந்தாதான் நமக்கு ஏதாவது அங்க இருந்து நமக்கு கிடைக்குது, எதிர்பார்ப்பு கூட கிடைக்குது நமக்கு இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கு.
ஆனா இந்த இடத்துல அர்ஜுனன் என்ன சொல்றாரு, தங்களை பற்றி தாங்களே விளக்குப்படி சொல்றாரு. ஆனா இப்ப இந்த சமுதாயத்துல நம்ம என்ன பண்றோம், ஒருத்தர் நம்மளை புகழறாங்க, ஒரு மேலத்துக்கு வைக்கிறாங்க அப்படின்னாவே அது ஆபத்துக்கான அறிகுறின்னு சொல்லிட்டு 13 அத்தியாயத்துல பகவான் வந்து 24 மூலக்கூறுகளோட சொல்லும்போது பாத்தீங்கன்னா சொல்றாரு. அதாவது அதுல என்ன சொல்றாருன்னா, ஞானேந்திரங்கள் கர்மேந்திரங்கள் அப்படின்றார். அந்த ஞானேந்திரங்கள் மூலியமாக கர்மேந்திரங்கள் மூலியமாக அது உணரும் தன்மையை பகவான் கொடுக்குறாரு நமக்கு. ஒருத்தர் யாரும் நம்மளை புகழறாங்கன்னா அதுல வந்து நாம வந்து மாட்டிக்கிட்டோம்னு அர்த்தம். அது அங்க இருந்து நம்ம வெளியே வரணும். அந்த புகழ்ச்சமையை நம்ம ஏத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நமக்கு அந்த குணம் மாறிடும். அந்த புகழ்ச்சியை நம்ம ஏத்துக்கிட்டாவே நமக்கு ஆட்டோமேட்டிக் குணம் மாறும். இதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டா இந்த விஞ்ஞானம் எல்லாம் புரிஞ்சுக்கணும். யாராவது ஒருத்தர் நம்மள வந்து இந்த கிளாஸ் நல்லா போதுங்க, சூப்பரா போதுங்க, படிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகுதுன்னு வச்சுங்களேன், புகழ் தப்பு இல்லை. ஆனா வந்து அதை உள்வாங்கிட்டோம்னா நம்ம மாட்டிப்போம். அதுவும் ஒருத்துல வந்து பகவான் இவர்கிட்ட நம்ம சில பிரபுபாதா கிட்ட ஏதோ ஃபாரின் கண்ட்ரியில் தான், ஃபாரின் கண்ட்ரில இருக்கும்போது ஒரு சப்தம் நடந்துட்டு இருக்கும் போது உபநேசம் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப அந்த இடத்துல ஒரு வெளிநாட்டு ஒரு பக்தர் வந்து என்ன கேட்கிறாருன்னா, பகவான் கிட்ட வந்து உங்களை நான் பகவானோட உருவத்துல நான் பாக்குறேன் அப்படின்றாரு. உங்க கிளாஸ் வந்து நீங்க அந்த இந்த மாதிரி சொற்பொழிவு எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அது எப்படி இருக்குன்னா, பகவானே நேர்ல வந்து சொன்ன மாதிரி இருக்கு. வந்து சொன்ன மாதிரி இல்ல, பகவானே வந்து நீங்க தான் பகவான் அப்படின்ற அந்த ஸ்தானத்துல அவர் சொல்லிட்டார். அது இல்லாம புகழ்ச்சி அதிகமா கொடுத்துட்டே இருந்தார். அப்போ உடனே பகவான் அவரு சில பிரபுபாதா டக்குன்னு ஸ்டாப் பண்ணி அவரை இதோட ஸ்டாப் பண்ணிடு, இது அந்த அர்த்தத்துல இனிமேல் பேசாத அப்படின்றாரு. அதுக்கு உடனே அவர் கேட்கிறாரு. கேட்ட உடனே நான் கண்டிப்பா நீ என்ன புகழ புகழ நான் அடுத்த பிறகு நாய் தான் அப்படின்றாரு. நான் நாயை தான் போவேன் அப்படின்றாரு. ஏன்னா இது கருட புராணத்திலயும் இருக்கு, கருட புராணத்திலே சொல்லப்பட்டிருக்காங்க. அது அவர் சொல்றாரு, அதுக்கு போடிட்டு காட்டுறாரு இல்ல பிரபுபாதா. கருட புராணத்துல இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு, நீ என்ன புகழ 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 எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்வம் வந்துடும். கர்வம் வந்த பிறகு பாத்தீங்கன்னா நான் எத்தனைக்கும் வந்து வேதம் படிச்சிருக்கிறேன், சாஸ்திரத்தை படிச்சிருக்கேன், உபநேசம் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப இந்த மாதிரி எனக்கே கர்வம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நானு அனிமல் தான் நான். அப்போ அது அந்த மாதிரி வந்து அந்த குணத்தை நம்ம ஏத்துக்க கூடாது, இந்த புகழ்ச்சின்றது ஏத்துக்கூடாது. ஆனா இங்க வந்து பாருங்க, அவர் அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னா பகவானை புகழறார். பகவானுக்கு அதுக்கு நமக்கு நம்மள புகழ்ந்தாதான் தப்பு. ஆனா பகவானை புகழணும். ஏன்னா அவருடைய வைபவத்தை அவருடைய விபூதியை நம்ம வந்து பாடிக்கிட்டு தான் இருக்கணும் இல்லைங்களா? ஆனா அர்ஜுன் வந்து கரெக்டா என்ன சொல்றான், தாங்களே வந்து பற்றி விளக்குபடி அப்படின்னு கேட்கிறான். ஆனா ஆல்ரெடி முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு நாரதர் சொல்லி கொடுத்திருக்கிறாரு, வியாசர் சொல்லி கொடுத்திருக்கிறாரு, சகசர் சொல்லி எல்லாமே சொல்லி கொடுத்திருக்காங்க எனக்கு. இருந்தாலும் உங்க திருவாயாலும் சொல்றது எனக்கு ஒரு பெரிய பிரார்த்தம் அப்படின்றார். இந்த பிரபஞ்சத்து தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதையும் நான் காண விரும்புகிறேன். இப்ப பகவான் நேற்று சொன்னதுல, நேற்று 10வது அத்தியாயத்துல அவருடைய விபூதி யோகத்துல எல்லாமே நிறைஞ்சிருக்குன்னு சொல்ற. ஆனா அதுல ஒரு சிறு பொறிதான் சொல்றாரு. ஆனா இங்க இவன் கேட்கறது என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் அப்படின்றார். அங்கெல்லாம் இருக்கேன் இங்கெல்லாம் இருக்கேன்னு நீங்க சொல்லிட்டீங்க, ஆனா எப்படி உள்ள இருக்கிறீங்க அது எனக்கு விளக்குன்றார். அதை பத்தி விளக்கு. உமது இந்த ஐஸ்வர்யத்தை ரூபத்தினை காண நான் அவரோட இருக்கார். அப்போ பகவானுடைய 2 விதமான கேள்வி கேட்டிருக்கார் இந்த இந்த பதம் மூலியமாக இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா அப்போ பரமேஸ்வரர் மற்றும் புருஷோத்தரமான என்றும் பகவான அழைக்கக்கூடியவர். ஏன்னா வந்து ஈஸ்வரான்னு பாத்தீங்கன்னா சரஸ்வர நாமத்துல வந்து 1000 நாமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரான்னு ஒரு நாமம் இருக்கு, ஈஸ்வரன் நமக அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த நாமம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஈஸ்வரன் சொன்னாவே ஐயனை சொல்லுவாங்க, சிவபெருமானை தான் சொல்லுவாங்க ஈஸ்வரன் சொல்லிட்டு. ஆனா ஈஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த அண்ட சராசரங்கள் எல்லா லோகத்துக்குமே அவர்தான் வந்து புருஷோத்தரமா இருக்கிறார். அதுதான் பரம ஈஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்குதான் அந்த பட்டம் கொடுக்குது. அதுதான் வந்து அந்த நாமமே வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வர நமக அப்படின்னு ஒரு சரஸ்வர நாமத்துல ஒரு நாமம் இருக்கு 1000 நாமத்துல. அப்ப அர்ஜுனுக்கு சந்தேகமே இல்லை, பகவான முழுமுறு கடவுளாக புருஷோத்தரமாக ஏத்துக்கிட்டு அவர் வந்து சந்தேகம் இல்லாம அவர் பகவானை ஏத்துக்கிட்டார் இல்லைங்களா? இன்னும் விரிவாக பார்க்கலாம். அர்ஜுனன் கிருஷ்ணர் அதாவது தரிசனம், அதாவது ஆசைகளை வெளிப்படுத்துறார். ஏன் படுத்துறார்? பகவான் கிருஷ்ணரின் தெய்வீக தன்மை அனைவருக்கும் நிலைநாட்டவும் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஏன்னா நாம வந்து படிக்கிறதே வந்து பகவானை மையப்படுத்தி நம்ம பார்த்து படிச்சுட்டு இருக்கோம். பகவானுக்கு அந்த அவருடைய ஐஸ்வர்யங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அவருடைய குணங்களை நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம்? நாம மேன்மை அடைகிறோம். இந்த வாழ்க்கையில வந்து நம்ம என்னெல்லாம் ஏற்றத்தாழ்வுல இருக்கோ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? அதுதான் பகவான் கிருஷ்ணர் தெய்வீக தன்மைகளை அனைவரும் நிலைநாட்டவும், மற்றவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காகவும், எதிர்காலத்தை அளவுகோல் தீர்மானிப்பதற்காகவும் பகவான் கிருஷ்ணர் அவற்றை கூற்றை நிரூபிக்கவும் அப்படின்னு வந்து இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார். ரொம்ப அற்புதமா இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா.
அடுத்த ஸ்லோகம் வாசிக்கவா பிரபுஜி? என்ன மாதாஜி? அடுத்த ஸ்லோகம் 4வது ஸ்லோகம் வாசிக்கவா? வாசிங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மன்யசே யதிதச்சக்யம் மயா த்ரஷ்டுமிதி பிரபோ யோகேஸ்வர ததோ மே த்வம் தர்சயாத்மானம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும்ன்ற. விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானி நல்ல யோக சக்தியின் இறைவனே அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். இப்ப இந்த 4வது பாத்துல என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, இந்த விராட் ரூபத்தை சாதாரண 2 கண்கள் மூலியமாக எனக்கு பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு கண்டிப்பா முடியாது, யாராலுமே முடியாது. இதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேஜை ஒண்ணு தெரியுது, ஒரு சூரியனோட ஒளியோ தெரியுது, இல்லைன்னா கண்ணுக்கு தெரியாதது. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பை நான் சொல்றேன், கடல்ல வேலை பார்த்தனால சொல்ல வரேன். இப்போ கரையில இருந்து நாம ஒரு மெரினா பீச்சோ ஏதோ ஒரு பீச்ல இருந்து நின்று பாக்குறோம்னா, கடல்ல வந்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நல்ல கண் பார்வை உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா, அதிகபட்சம் ஒரு 6 நாட்டிகல் மைல் 6 நாட்டிகல் மைல் வரைக்கும் நம்ம கண்ணுல வந்து சாதாரணமா பார்க்க முடியும். சாதாரண கண்கள்ல நார்மலா உள்ள பார்க்குவாங்க. அதே கொஞ்சம் வயசுல உள்ளவங்க கொஞ்சம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா போடும். ஆவரேஜா வந்து பாத்தீங்கன்னா 6ல இருந்து 8 நாட்டிகல் மைல் வரைக்கும் அந்த பார்வை நம்ம கடல்ல இருந்து தெரியணும். அதே கடல்ல இருந்து சுத்தி தண்ணியா தான் இருக்கும், கரையே தெரியாது. அப்படி பாத்தீங்கன்னா 11 மைல் வரைக்கும் நம்ம ஒரு ஏதாவது ஷிப் வருதோ, ஏதோ போட் வருதோ, ஏதோ ஒண்ணு வருதுன்னா நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். நம்ம கண் பார்வை அந்த மாதிரி பிரைட்னஸா இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி கடல் மட்டம். அப்போ அதே வந்து நம்ம கரையில இருந்து ஒரு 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 1/2 கிலோமீட்டர் நம்மளால பார்க்க முடியாது. 1/2 கிலோமீட்டர் நம்ம கண்ணால பார்க்க முடியாது. அப்போ கடலுக்கும் கரைக்கும் உள்ள டிஃபரெண்ட் என்ன இருக்கு பாருங்க. கடல்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லாம இருக்கும். அந்த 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 இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு மாதிரி மேகம் வர்றது, ஒரு புகை வர்றது, ஒரு அந்த பூமியில இருந்து வர அந்த ஹீட்டு, இதெல்லாம் வந்து நம்ம கண்ணை வந்து மறைக்கும். சயின்ஸ் சொல்லுது இது. அதே கடல்ல வந்து அந்த ப்ராப்ளமே கிடையாது. அதுல ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா அந்த ப்ளூ கலர்ல இருக்கும். அந்த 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 இது மட்டும் நமக்கு வந்து கண்ணுக்கு வந்து ப்ராப்ளம் கொடுக்கும். அதுல வந்து 7 வர்ணங்கள்ல அந்த ப்ளூ வந்து பாத்தீங்கன்னா கடல்ல வேலை பார்க்குற எல்லாருமே கண் பார்வை சீக்கிரமா மங்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இதனால. சோ எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி கரைக்கும் கடலுக்கும் உள்ள கண் பார்வை அந்த மாதிரி இருக்கு சாதாரண மனுஷனுக்கு. ஆனா பகவானுடைய விராட் ரூபத்துல அதுல வந்து 1000 கண்கள், 1000 வயிறுகள், அதுக்கு 1000 கால்கள், 1000 தலைகளை பகவான் விராட் ரூபத்துல பார்க்க போறான். அதே மாதிரி 1000 சூரியனை அதுல பார்க்க போறான். அவ்வளவு சக்தியை பகவான் எல்லா தெய்வத்தையும் கொண்டு வந்து கொடுக்க போறான். அப்போ வந்து அவன் வந்து ஆல்ரெடி வந்து புரிஞ்சு வச்சுட்டு இருக்கான். அதாவது பகவானுடைய விராட் ரூபத்தை நம்ம பார்க்க போறோம், ரொம்ப எக்ஸைட்டா இருக்கான் அதுல அதை பார்க்கணும்ன்றதுல. அதனால என்னால பார்க்க முடியுமா? தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே தாங்கள் நினைத்தால். இப்ப அந்த 2வது பத்திரிகை நம்ம என்ன படிச்சோம்? பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் நாம் எந்த ஒரு வேலையும் நம்ம செய்ய முடியும்னு சொல்லிங்களா? அப்ப இந்த விராட் ரூபத்தை அர்ஜுனன் புரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் அவன் காட்ட சொல்றதுக்கு, எனக்கு உங்களுடைய அனுகிரகம் இருந்தா எனக்கு வந்து பார்க்கறதுக்கு சக்தி கொடுங்க. அப்ப எம்பெருமானே எல்லா யோக சக்தியும் இறைவனே அப்படின்னு. எல்லா யோக சக்தின்னு சொல்லும் போது என்ன சொல்லுவோம் நம்ம? யோக சக்தி என்னும் போது நம்மளுடைய ஆத்மான்றது யோக சக்தி தான். அதே பகவான் வந்து இப்பதான் லட்ச அவதாரம் கொடுத்திருக்கிறார், ஏகப்பட்ட அவதாரம் கொடுக்கிறார். அந்த ஏகப்பட்ட அவதாரம் எதன் மூலியமா கொடுக்கிறார்? யோக சக்தி, யோகமாய சக்தியில் தான் பகவான் அவதாரமே கொடுக்கிறார். ஆனா வந்து இங்க நமக்குள்ள இருக்கிற ஆத்மாவையும் வந்து யோகமாயா சொல்றார். அப்போ எல்லா அதாவது எத்தனை நீங்க வந்து அவதாரம் கொடுத்திருக்கீங்களோ அதே மாதிரி எத்தனை ஆத்மா இருக்கோ அந்த சக்திக்கெல்லாம் இறைவன் தான், நீங்க தான் இறைவன். அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும் அப்படின்னு கேட்கிறாரு 4வது பாகத்துல இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ அர்ஜுனன் யாசிக்கிறார். கட்டளை கொடுக்கல பகவான், அதாவது கட்டளை கேட்கல. அதாவது எனக்கு நீ காமிச்சே ஆகணும் அப்படின்ற தன்மைகள் அவர் வரல. அவர் வேண்டுகோள் வைக்கிறார். அதாவது யாசிக்கிறார்னா எனக்கு பிச்சை கொடுக்குன்னு தான் கேட்கிறார். எனக்கு பிச்சை போடு, நான் உன்னோட விராட் ரூபத்தை நான் பார்க்கணும், உன்னோட விஸ்வ ரூபத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு. அப்போ நாமெல்லாம் வந்து பாருங்களேன், இப்ப சாதாரணமா ஒரு கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கோம், பகவத்கீதை புக்ல வீட்டுல வச்சு படிக்கிறோம்.
ஒரு ஆச்சாரிகள் மூலியமா நம்ம வந்து கிளாஸ் எடுத்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அது எவ்வளவு ஒரு புண்ணியம் பாத்தீங்களா நமக்கு, இல்லைங்களா? அங்க வந்து அர்ஜுன வந்து பாக்குறது அங்க பார்த்துட்டு இருக்காரு, சஞ்சயன் அங்கிருந்து பார்த்து திருராட்ச சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருந்தே உட்காந்துக்கிட்டு ரொம்ப அழகா வந்து இந்த இதை நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க, இல்லைங்களா? பகவானுடைய விராட் ரூபத்தை நம்ம வீட்டுல இருந்து நம்ம மொபைல்ல இருந்து ரொம்ப அற்புதமா நம்ம அவருடைய பேசுறது, அர்ஜுனனும் அவர் பேசுறத இது பண்ணிக்கலாம். எவ்வளவு டெக்னாலஜி வந்திருக்கு, எவ்வளவு பக்தி ஆயிருக்கு பாருங்க, இல்லைங்களா? அப்போ வந்து யாசிக்கிறார் அவர். அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட வந்து முறையிடுறார், எனக்கு இது கொடுங்க அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறார். ஏன்னா எல்லாருக்கும் அந்த தன்மை இருக்கணும், இல்லைங்களா? அது யோகேஸ்வரான்றார், எல்லையற்றவர் என்றும் போதிலும் கருணையில் அவரே விரும்பினால் வெளிக்காட்ட முடியும்ன்றார். அவருடைய அனுகிரகம் இல்லாம எதுவுமே நம்மளால ஒண்ணுமே செய்ய, ஒரு துரும்பு கூட பண்ண முடியாது. நம்ம பௌதிகத்துல இருந்து ஒரு துரும்பு எடுத்து போட்டோம்னு வச்சுக்கலாம், அது கண்டிப்பா நான் துரும்பு நம்மளே குத்தும், அந்த ஆணி நம்மளே குத்தும் நமக்கு. ஆனா அதே பகவானுடைய கருணையோட நம்ம பகவானுடைய அருளோட அவர் அனுகிரகத்தோட அந்த ஆணியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வாழ்க்கைக்கோ சமுதாயத்துக்கோ ஏதாவது யூஸ்ஃபுல்லா அந்த ஆணியை யூஸ் பண்ணுவோம். ஆனா நம்மளுடைய தான் என்ற அகந்தையோட பௌதிகத்தோட செயல்படும் போது அந்த ஆணி நம்மளே கொடுத்தோம், பிரச்சனை கொடுக்கும், இல்லைங்களா? அப்ப பகவான் கிருஷ்ண உணர்வில் பூர்ணமாக சரணடைந்த பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களை தன்னை வெளிப்படுத்துவதற்கான அவசியம் பகவான் கிருஷ்ணருக்கு இல்லை. பகவான் கிருஷ்ணருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அனுகிரகம், பகவான் அனுகிரகம் இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய வேண்டுகோள் இருக்கணும், பகவான் கிட்ட எப்படி பக்தி கொடுக்கணும்ன்றது நம்ம ரொம்ப இதா இது கொடுத்துருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லையற்ற நபர் தன்னைத்தானே வெளிப்படுத்தும் பொழுது அத்தகைய எல்லையற்ற கருணையினால் அவரது எல்லையற்ற அதாவது தன்மையை புரிந்து கொள்ள முடியும். இது சில பிரபுபாதாவுடைய பொன்மொழி. இது அதாவது எல்லையற்ற நபர் தன்னைத்தானே வெளிப்படுத்து பொழுது அத்தகைய எல்லையற்ற கருணையால் அவரது எல்லையற்ற தன்மையை புரிந்து கொள்ள முடியும். இப்ப கூட பாருங்க, நம்ம குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்களா, அப்போ வந்து புருஷங்காரன் வந்து பொண்டாட்டி கிட்ட வந்து என்ன சொல்லுவாரு, ஐயா நம்ம அம்மா நான் பண்ணது தப்புதான், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிபணிஞ்சு போனாருன்னா அங்க எந்த பிரச்சனையுமே அங்க சால்வ் ஆயிடும். அதே மாதிரி மனைவியும் கணவன்கிட்ட இந்த மாதிரி தப்பு நடந்து போச்சு, ஒரு பரஸ்பரம் அப்படின்னா ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அங்க உள்ள சொல்லும் போது பாத்தீங்கன்னா அப்போ எல்லாருக்கும் அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய புகழ்ச்சி இவங்க என்னெல்லாம் நம்ம குடும்பத்துக்காக செஞ்சிருக்காங்க, இவங்க என்னெல்லாம் குடும்பத்துக்கு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பேசும்போது பாத்தீங்கன்னா அப்ப என்ன நடக்கும் பாருங்க, அங்க ஒரு இன்பம் தான் கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும், குடும்பம் அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போவோம், இல்லைங்களா? அப்போ இதுல வந்து அர்ஜுன வந்து பகவானுக்கிட்ட கேட்ட உடனே பகவான் என்ன சொல்றார், அவருடைய புரிதல் நம்ம கொடுக்குறார். அப்போ ஞானம் எல்லாம் பகிரப்படுகிறது, இல்லைங்களா? சில பிரபுபாதாவுடைய பொன்மொழி இது, ரொம்ப அழகா புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 5வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சைலண்டா இருக்கீங்க, டைம் ஆகுது. ஸ்ரீபடிக வானுவாசா பஷ்யமே பாரத ரூபனே சதேஷோத்வ ஹைரஷ்ய நானாவிதானி திவ்யானி நானாவர்ணாகிருத்தினி ச. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிலத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்பொழுது காண்பாயாக. இப்ப பகவானுடைய வைபவத்தை இப்ப வந்து காட்ட ஆரம்பிக்கிறார். இனி வந்து காட்ட போறாரு. அதை பத்தி ரொம்ப அழகா சொல்றாரு. அதை என்ன சொல்றாரு, பிதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிலத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை. இப்ப நாம ஒரு மாதாஜி கேட்டாங்க, லெவல் 1 லெவல் 2 கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். தச அவதாரம் தான் பகவான் கொடுத்துரு, அதுதான் நம்ம எல்லாருமே விரும்பி படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு கேக்குறீங்க, சொல்றீங்க, போட்டிருக்கு சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து பல பல அவதாரங்கள், லட்சக்கணக்கான அவதாரங்கள் சொல்றீங்களே, அதுல எந்த இடத்துல நீங்க இருக்கு, அதை எங்க இடத்துல படிச்சீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த விளக்கம் கொடுங்கன்னு கேட்டாங்க. லெவல் 1லயே என்னன்னு தெரியல, இப்ப ரீசெண்டா கேட்டாங்க. அப்போ பகவத்கீதையில 8வது அத்தியாயத்திலேயே பகவான் சொல்லியிருக்கிறார், பரத்தை அடைதலை பத்தி சொல்லும் போது அங்கேயே வந்து என்ன சொல்றாரு, லட்சக்கணக்கான அவதாரங்கள் கொடுத்திருக்காண்டார். அதே மாதிரி 4வது அத்தியாயத்திலையும் பகவான் கொடுத்திருக்கிறார். இந்த 11லயும் சொல்றார், இதே மாதிரி 18லயும் சொல்றார். இந்த 4 அத்தியாயத்திலே பகவான் வந்து சொல்றார், லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிலத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை அப்படின்றார். அது மாதிரி பகவானுடைய வைபவம் அது விபூதி நம்ம எதோ படிச்சுட்டோம். ஆனா அவருடைய அவதாரங்கள் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான அவதாரங்கள் வேதம் சொல்லுது. ரிக்வேதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க.
அப்படி சொல்ல இன்னொன்னு வந்து ஒரு ஒரு விஞ்ஞான பூர்வமா பாத்தீங்கன்னா, நாமெல்லாம் யாரு? பகவானுடைய அம்சம். ஆனா நம்ம பகவான் கிடையாது. பகவானுடைய அம்சம் தான். நம்ம பகவானுடைய அம்சம் தான். ஆனா பகவான் கிடையாது. சொல்ல போனா பார்த்தா நாமளும் பகவானுடைய அவதாரம் தான் நாமளும். எப்படி நம்ம செயல்படுறோம்? எப்படி இது பண்றோம்? அத வச்சா நமக்கு சுதந்திரம் குடுத்துக்கிறார். என்னன்னா நம்ம மாயத்தால கட்டுண்டிருக்கோம். அந்த மாயத்தன்மையிலிருந்து வெளியே வந்துட்டோம்னா, நாமளும் வந்து பகவானுடைய அனுகிரகம் நம்ம கண்டிப்பா வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இல்லைங்களா? அந்த மாயத்திலிருந்து வெளியே வரும். ஆனா நம்ம பகவானுடைய அம்சம், பகவானுடைய பிம்பம், நம்ம பகவானுடைய நிழல் நம்ம எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா. இது இன்னும் விவரமா படிக்கலாம். பல வகையான திவ்ய ரூபத்தை காண்பித்தார். திவ்யமான ரூபம் என்ற போதிலும் தோன்றி மறையக்கூடியது. அதாவது திவ்யமான ரூபம் என்ற போது தோன்றி மறையக்கூடியது. ஆன்மீகமானில் பெற்றுள்ள அல்ல அப்படின்ற சாதாரண மனிதரால் காணக்கூடியது அல்ல என்றார். இப்ப சாதாரண மனிதர்கள்ல வந்து கண்டிப்பாக வந்து பகவானுடைய விராட் ரூபத்தை பார்க்க முடியாது. ஏன்னா இந்த இந்த அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அந்த விராட் ரூபத்தை காட்டும் போது அர்ஜுனன் பார்த்து சொல்றான், அது பிரமிச்சு போறான். என்ன பிரமிக்கிறான் பாத்தீங்கன்னா, எல்லாருமே அங்கங்க ஓடுறாங்க. தேவர்கள்லாம். தேவர்களும் சரி, அசுரர்களும் சரி, பிரஜாபதிகளும் சரி, எல்லாருமே அப்படியே தகைச்சு போய் நின்று பாக்குறாங்க. அந்த விராட் ரூபத்தை யாருமே பார்த்ததே கிடையாது. பகவானுடைய விராட் ரூபத்தை யாருமே பார்த்தது கிடையாது. அப்ப அந்த விராட் ரூபத்துல முனிவர் எல்லாம் தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன வித்தியாசமா இருக்கு, பயங்கரமா இருக்கு இந்த உருவம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளேயே அந்த உருவத்துக்குள்ளேயே உருவத்தை பாக்குறான் அர்ஜுன். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இல்லைங்களா? அப்ப அது அந்த மாதிரி அப்ப அது இருந்து யாரால பார்க்க முடியும்? பகவானுடைய பக்தர்கள், பகவானுடைய நண்பர்கள், பகவானுடைய உறவு வச்சிருக்கவங்க மட்டும்தான் இந்த விராட் ரூபத்தை காண முடியும். காண முடியும், கேட்க முடியும், படிக்க முடியும், அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ண முடியும். பகவானுடைய கருணை இருந்தா மட்டும்தான். இல்லைன்னா கண்டிப்பா முடியாது. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 6வது பதம் மாதாஜி. பஷ்யாதீயான் வஸ்னூத் ராணேஷ் வினௌ மர்தஸ்பதாத பஹூயத் ருஷ்ட பூர்வாணி யஸ்யா சர்வ்யானி பாடிரத. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. சரி, இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம். அதாவது பகவான் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவருமே இங்கே பார். இதற்கு முன் யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார் அப்படின்னு பகவானுடைய விராட் ரூபத்துல, அதாவது ஆதித்யர்கள் 12 ஆதித்யர்கள் நாம படிச்சோம் இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 8 வசுக்கள் பார்த்தோம், 16 ருத்ரர்கள் பார்த்தோம், அஸ்வினி குமாரர்கள் எத்தனை பேர் நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எத்தனை அஸ்வினி குமாரர்கள் பார்த்தோம்? ஹரே கிருஷ்ணா. அஸ்வினி குமாரர்கள் எத்தனை பேர் நம்ம பார்த்தோம்? நானே தான் படிச்சுட்டு இருக்கேன், நீங்க யாரும் சொல்ல மாட்டேன்றீங்க. எல்லாம் மியூட்ல இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஆன்சர் தெரியல பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ரொம்ப இதா இருக்கு, அதான் வாசிக்க மாட்டேங்கிறாங்க போல, பொடியா இருக்கிறதுனால பார்த்து. பிரபு அவங்க வாசிப்பாங்கன்ட்டு நான் வாசிக்கல. இல்ல வாசிக்கிறதுங்களா மாதாஜி? நமக்கு அதாவது நம்ம லெவல் 2ல இருக்கனால நிறைய அதுக்கு கொஸ்டின் கேக்குறேன், கேள்வி கேக்குறேன். அதாவது ஆதித்யர்கள் 12 பேர் பார்த்தோம், வசுக்கள் 8 பேர் பார்த்தோம், ருத்ரர்கள் 11 பேர் பார்த்தோம், அஸ்வினி குமாரர்கள் எத்தனை பேரும் கேட்டோம். அது வந்து பதில் இல்ல. அஸ்வினி குமாரர்கள் 2 பேரா பிரபு? இல்ல பிரபு, அவங்கள பற்றி நீங்க பிந்தி சொல்றேன். நீங்க மற்ற வசுக்கள் இவங்களை பற்றி சொல்றப்போ அஸ்வினி குமாரர்கள் பற்றி சொல்றேன். அஸ்வினி குமாரர்களுடைய அருள்னாலதான் இவங்க நகுல சகாதேவன் பிறந்தாங்கிறது தெரியும் நமக்கு. எத்தனை பேரு எப்படிங்கிற விஷயம் பின்னாடி சொல்றேன் பிரபுஜி. சொல்லுங்க ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி தெரிஞ்ச சொல்லட்டும். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹலோ, ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே, நீங்க கண்டுபிடிச்சிட்டு
அடுத்த கிளாஸ் திங்கட்கிழமை நீங்க சொல்லுங்க. அஸ்வினி குமாரர்கள் யாருன்னு சொல்லுங்க. நான் விளக்கம் கொடுக்க மாட்டேன், நீங்க படிச்சுட்டு வந்து சொல்லுங்க. சரி, மற்ற தேவர்கள், அதாவது மற்றும் இதர தேவர்கள் அனைவருமே இங்கே பார், இதற்கு முன் யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார் அப்படின்ற இல்லைங்களா? இப்போ இந்த 4 பேரை நாம வந்து ஏற்கனவே நம்ம விரிவு படிச்சிருக்கிறோம். இருந்தாலும் நம்ம அஸ்வினி குமாரர்கள் யாருன்றத நீங்க நாளைக்கு திங்கட்கிழமை கிளாஸ்ல நீங்க எல்லாரும் பதில் சொல்லணும். பார்ப்போம் என்ன கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னா உங்களோட தேடல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, ஆதித்யர்கள், வசுக்கள், உத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவருமே இங்க கொண்டு அற்புதமான ரூபம் அப்படின்றார். பகவானோட விராட் ரூபத்துல இவங்க அதாவது 12 பேரும் 8 பேரும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ருத்திரர்கள் 11 பேரும் அஸ்வினி குமாரர்கள் இவங்க எல்லாரையுமே வந்து விராட் ரூபத்துல பகவான் கிட்ட பாக்குறான் அர்ஜுனன் காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இதற்கு முன்பு எந்த மனிதெல்லாம் கண்டிராத கேட்டிராதவை அப்படின்றாரு. இதை யாருமே கேட்டது கிடையாது அப்படின்றாங்க. கேட்டதும் கிடையாது, அதே மாதிரி பார்த்ததும் கிடையாது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம கோடிட்டு காட்டுறாங்க. ஹரே கிருஷ்ணா. 7வது பதம் 7 பேரா பிரபுஜி? அஸ்வினி குமார் 7 பேரா? நீங்க படிச்சுட்டு வந்து சொல்லுங்க. நாளைக்கு பார்த்துட்டு வந்து சொல்லுங்க. திங்கட்கிழமை சொல்லுங்க. நாளைக்கு கிளாஸ் கிடையாது இல்ல. திங்கட்கிழமை. ஹரே கிருஷ்ணா. 7வது பதம். ஏகைகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பஸ்யாத்ய சராசரம் மய தேஹே குடாகேஷ யத்தான்யத் திரஷ்டும் இச்சசி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புவை அனைத்தும் எனது இந்த உடலில் உடனடியாக பாருன்ற. இப்பொழுது நீ விரும்புவை மட்டுமின்றி எதிர்காலத்தை நீ எதையெல்லாம் காண விரும்புவையோ அவை அனைத்துமே இந்த விஸ்வரூபத்தில் உனக்கு காட்டும். இதை அசையாதவை அனைத்துமே ஒரே இடத்தில் முழுமையாக உள்ளன அப்படின்றார். இப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன மாதிரி புரிஞ்சுக்கிறோம், என்ன விராட் ரூபத்துல எதை காட்ட போறாரு? இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றாரு. இப்போ அஸ்வினி குமாரர்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆதித்யர்கள், அப்புறம் வசுக்கள், உத்திரர்கள், இவங்க எல்லாரையும் காட்டின்னு இருக்காரு. ஆனா இந்த ஸ்லோகத்துல என்ன ஒரு புதுமையா காட்ட போறாரு, ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்க போறோம். இதுல சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. நம்ம இருக்கிற பல டியூட்டிஸ் சொல்ல வேண்டாம், புதுசா இருக்கவங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா நம்ம எப்பவுமே லெவல் 2ல எந்த கிளாஸ் எடுத்தாலுமே சரி நிறைய கொஸ்டின் கேட்போம். அப்பதான் உங்களுக்கு வந்து புரிதல் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இன்னும் கிளாஸை விரிவுபடுத்தலாம். அதுக்காக தான் கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருமே பேச மாட்டீங்களே. நீங்க வேற ஸ்ட்ரென்த் வேற கம்மியா இருக்குல்ல மாதாஜி, கம்மியா வந்திருக்கிறாங்க. இத வச்சு எப்படி பக்தி விருட்சா நாளைக்கு ஆரம்பிக்கிறதுன்னு யோசனையா தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதோ குரூப் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. எல்லாமே பானுப்பிரியா மாதாஜி இருக்காங்களா? மாதாஜி பானுப்பிரியா வரல. பானுப்பிரியா மாதாஜி காலையில இது 10 அஃபென்சஸ் சொல்றதுக்கும் வரல. ஆமா, சந்தனமாரி மாதாஜி வரல போல இருக்குதாமா. சந்தனமாரி மாதாஜி வரல. 10:30 வரைக்கும் நான் சொல்லி கொடுத்தேன், வரல. என்னன்னு தெரியல மாதாஜி. மோகன் இவரு வரல, ஆனந்த் பிரபு வரல. ஹரே கிருஷ்ணா. என்ன செய்யன்னு தெரியல. ஆடி வெள்ளிங்கிறதுல வரலையோ? சரி சரி. எனக்கு மாதாஜி இங்க யாரோ ஃபர்ஸ்ட் டைம் மன்னா டேக் இருக்காங்க மாதாஜி. அவங்க யார் மாதாஜி? அதுதான் தெரியல மாதாஜி. ஃபர்ஸ்ட் டைம் சொன்னாங்களே மாதாஜி, ஏதோ பேர் சொன்னாங்க இன்னைக்கு. மாதாஜி பேர் என்ன மாதாஜி? அது ஜூம் யூசர். அவங்க நோட் பண்ணிட்டேன் நான். நிர்மலா மாதாஜி, நிர்மலாச்சாரி. இவங்க யாரும் தெரியல. ஃபர்ஸ்ட் டைம்னு வராங்க ஒருத்தங்க டெய்லி. நோட் பண்ணிக்க தான். டைம் 108. தயவு செய்து சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி பானு பிரியாங்கிறது பானு கோஷ்னு இருக்குது நம்ம இதுல. அவங்க தானா? பானு பிரியான் தான் இருக்கும் மாதாஜி. அப்படிதான் வந்தாங்க. ஆனா நம்மளோட குரூப்ல பானு கோஷ்னு இருக்குது. அவங்க தானான்னு எனக்கு தெரியல. கேப்போம். அந்த இன்னைக்கு வரல. அநேகமா அவங்க விட்டு வர்றாங்க. என்னன்னு தெரியல. ஃபார்ம் பண்ணி உங்களை போட்டுருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
மாதாஜி அவங்களுக்கு 2 நம்பர் இருக்குன்னு சொன்னாங்க மாதாஜி. பானுப்பிரியா ஓ மாதாஜி 2 நம்பர்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. மேபி அதுல ஒரு நம்பர்ல இதுல இருக்காங்க போல. ம் அப்ப அந்த ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவங்களா அப்படி சொல்றீங்களா? அது இல்ல நம்மளால சொல்ல நாம முடியாது. நம்பர் கேட்டிருந்தோமே மாதாஜி பக்தி விருக்ஷாக்கு. அப்ப 2 நம்பர் கொடுத்தாங்கல்ல. ஓகே, Okay, okay. தெரியல. அது நீங்க ஆஃப்லைன்ல பேசுங்க அதை பத்தி. இப்ப ஓகே கிளாஸ்ல வந்து கொஸ்டின் கேட்டிருக்கோம், இதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா? அதாவது என்ன சொல்றாருன்னா, இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? பகவான் வந்து அர்ஜுன அர்ஜுன கிட்ட வந்து பகவான் சொல்றார், ஒரு விஷயத்த நான் உனக்கு காட்ட போறேன் அப்படின்னு சொல்றாரு. அது என்னன்றதை நான் அந்த இது மூலம் நீங்க எப்படி உங்களுக்கு கேட்கலாம்னு நினைக்கிறேன். சொல்ல முடியுமா? ஒரு வாட்டி படிக்கிறேன் பாருங்க. அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்பொழுது நீ விரும்புவை மட்டுமின்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்துமே இந்த விஸ்வரூபத்தில் உனக்கு காட்டும். அசைகின்ற அசையாது அனைத்துமே ஒரே இடத்தில் இங்கு முழுமையாக உள்ளன அப்படின்னு. இதுல 3 பாயிண்ட் நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதுல ஒண்ணு சிறப்பு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அதான் சொல்றாரு விஸ்வரூபத்துல இந்த பிரபஞ்சம் முழுவதும் பல இடங்கள்ல என்ன நடக்குதுங்கிறதையும் நீங்க பார்க்க முடியும். அது வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்திலேயும் என்ன நடக்க இருக்குங்கிறதையும் நீங்க வந்து எல்லாத்தையும் இந்த இதுல பார்க்கலாம். முக்காலங்களையும் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த கொஸ்டின் தான் கேட்டு இருக்கேன். இதுதான் நமக்கு தேவை. அதாவது பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு பாருங்களேன், எதிர்காலத்தை நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அப்படின்றார். முக்கியமா பாயிண்டே அதுதான். இந்த ஸ்லோகத்துல ஆப்டே அதுதான். முக்கியமான விஷயம், சாராம்சமே அதுதான். இல்ல என்னன்னா எதிர்காலம், உன்னுடைய ஃபியூச்சரை நான் பாருன்றார் விராட் ரூபத்துல. அவனுக்கு உற்சாகம் ஊட்டுறார். அர்ஜுனனா உற்சாகம் ஊட்டுறார். அப்போ நமக்கு அப்படிதான். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, வேதங்கள் மூலியமா நமக்கு கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு? அந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். நமக்கு அது ஈஸியா நமக்கு புரிஞ்சிடும். ஆனா பௌதிக எண்ணத்தோட தான் புரியாது. பகவானை மையப்படுத்தி இருக்கணும் இல்லைங்களா? அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா, உனக்கு எதிர்காலம் என்னுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அது உன்னுடைய கண்ட்ரோல் நீ எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ கண்டிப்பா பிரச்சனை போய் மாட்டிப்ப. அது என்கிட்ட ஒப்படைச்சிரு. அப்ப நீ இயற்கையாவே நீ செயல்பட ஆரம்பிச்சிருவ அப்படின்றாரு. நீ அந்த எதிர்காலத்தை நீ உன் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ பந்தப்படுவேன்ற. அதுதான் அர்ஜுனன் என்ன சொல்றாரு, அவனை உற்சாகம் ஊட்டுறதுக்கு, உன் கடமையிலிருந்து நீ ஸ்லிப் ஆயிட்டடா அர்ஜுனா, இல்லையா? நீ அது ஸ்லிப் ஆயிட்ட. இதனால வந்து கொஞ்சம் ஞானமும் கர்ம யோகமும் பக்தி யோகமும் கொடுத்துக்கிட்டே வர. இந்த இடத்துல என்ன சொல்றாரு, உன்னுடைய எதிர்காலத்துல நீ எதையெல்லாம் செய்ய காண விரும்புகிறையோ அதையும் உனக்கு கொடுக்குறன்ற. அப்ப எதிர்காலத்தை அவன் என்ன சொன்னான், எனக்கு என் குடும்ப பாரம்பரியம் போயிடுமே, என் தாத்தாவை பொண்ணா போயிடும், பிரச்சனை ஆயிடுமே, அந்த பாவத்தை சேர்த்து பண்ணிய, அப்புறம் துரோணாச்சாரிய கொண்டு என் ஆச்சாரி, கிருபாச்சாரிய ஆச்சாரி, இவங்கெல்லாம் கொண்டு நான் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு 1வது சொன்னேன் இல்லையா? அதோட பிரதிபலிப்பு தான். அந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயம் தான் நம்ம மண்டியில் அப்படியே இருக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துக்குள்ள சாராம்சம் இந்த 17 அத்தியாயத்துல பகவான் வந்து இந்த நாம கொடுத்துங்கிறார். அப்ப எதிர்காலத்துல அப்படியே என்ன பண்றாரு, இந்த 18 இந்த அத்தியாயத்துல கடைசியில கேட்கிறாரு பகவான் கேட்கிறார், உனக்கு புரிஞ்சுக்கிட்ட, முழுமு கடவுள்னு சொல்லிட்ட, என்ன பகவான்னு சொல்லிட்ட, என் நண்பர்கிட்ட, குருன்ட்ட எல்லா ஸ்தானத்தையும் ஏத்துக்கிட்ட. 2வது வந்து நான் உன்னை கிருஷ்ணான்னு என்னென்னமோ சொல்லி உன்னை ஏளனம்லாம் பண்ணியிருக்கிறேன், என்னை மன்னிச்சுன்னு வேற சொல்லிட்ட, இப்பவாது எழுந்து போர் பண்றான்ற. அந்த கல்லூரி மகன் அப்போட பண்ண மாட்டான். அப்ப அவனுக்கு தேவை 695 ஸ்லோகம் தேவை அவனுக்கு. 694 ஸ்லோகம் கேட்ட பிறகு 95வது ஸ்லோகத்துல தான் நான் எழுந்து போர் பண்றேன் கிருஷ்ணா, நான் ரெடி ஆயிட்டேன் அப்படின்றான். சோ அப்ப அவங்க அது வரைக்கும் என்ன வேணும்? ஞானம் வேணும், பக்தி வேணும். நம்ம என்ன செய்யணும்ன்றத உணரணும். அவன் அந்த தன்மையில போறான். அப்ப எதிர்காலத்தை இங்க காட்டுறாரு அவனுக்கு. ஆனா நமக்கு எங்க விட்டுறாரு எதிர்காலம். இப்ப அர்ஜுனன் வந்து பகவான் வந்து அர்ஜுனுக்கு ஒரு பகவான் இருக்கிறார், நமக்கும் பகவான் இருக்கிறார். நம்ம எதன் மூலியமா நம்ம புரிஞ்சுப்போம்? எதிர்காலத்தை எப்படி புரிஞ்சுக்க முடியும்? இது முக்கியமான கேள்வி. இது எங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா எங்க ஆச்சாரி கேட்ட கேள்வி அது. அப்ப நீங்க எதன் மூலியமா நீங்க எதிர்காலத்தை புரியுறீங்கன்னு கேட்கிறாரு. இப்போ அர்ஜுனுக்கு பகவான் இருக்காரு, காமிச்சு கொடுத்துட்டாரு, எதிர்காலத்தை காமிச்சு கொடுத்துட்டாரு. நமக்கு என்ன எதிர்காலத்தை காமிச்சு கொடுத்தாரு பகவான்? இந்த பதம் மூலியமா நமக்கு என்ன சொல்ல வர்றாரு?
யாருமே பேச மாட்டீங்களப்பா. பேசினாதான் நமக்கு அது புரியும். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்க. பிரபுஜி, நம்ம அவர் கையில ஃபுல்லா சரண்டர் ஆயிட்டோம்னா, இல்ல நம்ம செய்யும் எல்லா செயலும் வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சோம்னா, நம்முடைய எதிர்காலம் அவர் கையில இருக்கு. நம்ம செஞ்சுனே போயின்னு இருக்கலாம். அது அவ்வளவுதான். நான் நீங்க இதுதான் மாதாஜி, இதுதான் தேவை. அதாவது பகவான் வந்து அர்ஜுனனுக்கு விராட் ரூபமா வந்து எதிர்காலத்தை காட்டுறார். நமக்கு வேதங்கள் மூலியமா இந்த கலிகாலத்துல பகவான் காட்சி கொடுக்க மாட்டார். காட்சி கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டார். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய செயல், நம்மளுடைய எல்லா ஜீவராசியத்துக்குள்ள பகவான் இருக்கார். நீதான் பகவானை பார்க்கணுமே தவிர அவரு உன்னை வந்து காட்ட மாட்டார். வேதங்கள் அதான் சொல்றார். நீ உன்னுடைய மனைவியோ, உன்னுடைய கணவனையோ, உன்னுடைய பிள்ளையோ, உன்னுடைய தாய் தந்தையோ, உன் சமுதாயமே நீ என்ன பாரு, என்ன நினைச்சு பாருன்ற. நான் தாண்டா கடவுள், நான் தாண்டா கடவுள் அப்படின்னு அந்த இடத்துல நீ பாரு. எல்லா இடத்துலயும் கடவுள் பகவான் நான் பரவி இருக்கிறேன்றார். வைபவத்துல தானே சொல்றார். அப்போ எதிர்காலம் சொல்றது யார் தெரியுங்களா? நம்ம சமுதாயம் தான். நம்ம எதிர்காலம் யாரு? நம்ம தாய் தந்தை தான். நம்முடைய எதிர்காலம் யாரு? நம்முடைய அடுத்த வாரிசு தான். அப்போ அவங்களை நல்வழிப்படுத்தணும்னா நாம் எப்படி செயல்படணும்? நீங்க மாதாய் சொல்ற மாதிரி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சரணாகதி அடையும் போது பாத்தீங்கன்னா அப்ப நாம என்ன பண்ணுவோம்? அந்த பௌதிகத்திலிருந்து வெளியே வந்துட்டு ஆன்மீக தன்மையோட நம்மளுடைய செயல்பாடு இருக்கும். அப்ப குழந்தைகளை நல்லபடியா நாமும் நல்லபடியா வளர்ப்போம். நல்லபடியா அவங்களுக்கு ஒரு நல்ல ஞானத்தை கொடுப்போம். ஞானத்தை கொடுத்து அவங்களை ஒரு புத்திமான ஆக்குவோம் நம்ம, இல்லைங்களா? ஒரு நல்ல ஒரு கர்ம யோகியா நம்ம செயல்பாடு அவங்க கத்துக் கொடுப்போம். அப்ப பார்க்க போனா அதுதான் எதிர்காலம். அதுதான் எதிர்காலம். இது வேதங்கள் மூலியமாக ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க, இல்லைங்களா? அப்போ ஒரு உபநிஷங்கள்ல நம்ம எதிர்காலம் சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்வழியில பண்றதுதான் எதிர்காலமே. அப்போ நிகழ்காலம் எப்படி இருக்கணும்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரி ஹரே ராம ராம ராம் ஹரி ஹரி. இதுதான் எதிர்காலம். இதை சொல்லிக்கிட்டே இருந்தாலும் போதும். அதான் அவங்க அர்ஜுனுக்கு வந்து பகவான் இருக்கார் சொல்லிட்டாரு. நமக்கும் பகவான் இருக்கார். எது மூலியமா இருக்காரு? வேதங்கள் மூலியமாக, இந்த மாதிரி உபநேசம் மூலியமாக, இந்த விஞ்ஞானம் மூலியமா தான் பகவான் நமக்கு இருக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப இது என்ன, இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, அனைத்து விஸ்வரூபம் உனக்கு மட்டும் அசைகின்ற அசையாதவை அனைத்தும் ஒரே இடத்தில் முழுமையாக உள்ளன அப்படின்றார். அசைவைன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த ஜீவராசிகள் இங்க அங்க ஓடுறது அசையாதன. இந்த மரம், மலைகள், செடி கொடிகள் இதெல்லாம் அசையாதவை. அது அங்கேயே ஸ்டாண்டர்டா அங்கேயே இருக்குது, அந்த இடத்துல இருக்குது, இல்லைன்னா ஒரே இடத்துல பார்க்க முடியும். ஆனா கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தையும் பார்க்க, கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் பார்க்கிறான். நிகழ்காலத்துல பார்த்துட்டு இருக்கான், அவ்வளவுதான். இப்ப கடந்த காலத்துல நீ என்ன செஞ்சன்றதையும் காட்டுறாரு, எதிர்காலத்துல என்ன நடக்க போறன்றதையும் காட்டுறாரு. அப்போ உனக்கு என்ன தேவை? கடந்த நிகழ்ச்சி வந்து நமக்கு தேவையில்லை, அது முடிஞ்சு போச்சு. அது திருப்பி வரப்போறது கிடையாது. அது என்ன பாவம் புண்ணியமோ என்ன கர்மாவோ நம்ம பண்ண போது அனுபவிக்க போறோம். ஆனா எதிர்காலத்தை நம்ம பார்க்கிற தன்மை யார் கொடுத்துருக்காருன்னா எப்படி கொடுத்துருக்காரு இல்லைங்களா? கடந்த 3 பதங்களையும் 4 முறை சொல்லியிருக்காரு இதன் வாசியா அப்படின்றத நம்ம பகவான் கிருஷ்ண கருணையால் அசாத்தியமையும் சாத்தியமாக்கப்படுகிறது. சாத்தியமாகும். அசாத்தியமான செயல், இந்த செயலை செய்ய முடியாது, இது ரொம்ப கடினம் அப்படின்னா கண்டிப்பா சாத்தியப்படும், சாத்தியமாகும், கண்டிப்பா சாத்தியமாகும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8வது பதம். பிரபுஜி 8 மணி கிளாஸ் இருக்குல்ல பிரபுஜி, மோகன்தாஸ் பிரபுஜி கிளாஸ் இருக்கு. வந்துட்டாங்களா? வந்துருவாங்க பிரபு. பிரபுஜி நீங்க கொஞ்சம் இந்த இது சொல்லுங்க பிரபுஜி. இது ஸ்ரீ கிருஷ்ண பலராம சேலஞ்சு வந்து ஒரு இது போட்டிருக்காங்க, மெசேஜ் போட்டிருக்காங்க பபிதா மாதாஜி. அது லெவல் 2 வந்து அவங்க படிக்கிறவங்க சேர்ந்துக்கிறோன்னு மாதாஜி சொல்லியிருக்காங்க பிரபுஜி. அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல வந்து சேர சொல்லுங்க பிரபு. சரி மாதாஜி. அதாவது இன்னொன்னு சொல்றேன். வந்து இப்போ லெவல் 2 இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பழகணும்னு நான் நினைக்கிறேன் மாதாஜி. ஏன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வரணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம அதிகமான லோடு கொடுக்க அவங்க வந்து வெளியே போக ஆரம்பிக்கிறாங்க. அது இயற்கை மாதாஜி. அது ஏன்னா அவங்களுக்கும் ஒரு ஆபீஸ் ஒர்க் பண்ணுவாங்க, சமுதாயத்துல இருக்கிறாங்க, குடும்பம் எல்லாம் இருக்கு. அது நம்ம ஓவரா நம்ம பண்ணும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அவங்க வெளியே போறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால ரொம்ப அவங்க டைப் பண்ண வேண்டாம். சொல்ல வேண்டிய கடமை நம்ம சொல்லிடுவோம் மாதா பிரபுஜி.
சொல்லிடலாம். இது மாதிரி இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. ஏன்னா பலராம் ஜெயந்தி வந்து பலராமோட இது பண்ணும்போது அதெல்லாம் கலந்துகிட்டா நல்லது. அந்த பக்குவமா சொல்லி நம்ம யாரையும் போஸ்ட் பண்ண வேண்டாம். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த இது சொல்ல வச்சதே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அது சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு எவ்வளவு பேரு ஒரு 2000 பேர் 500 பேர் 800 பேர் 100 பேர் 200 பேர் உட்காந்து இடத்துல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் சொன்னா அவங்க ஒரு எப்படி இருக்கும் பாருங்களேன், ஒரு மாதிரியா இருக்கும். ஸ்லோகம் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு சிஸ்டாஷ்டகம் சொல்றது இல்ல அந்த 8 10 விதமான இது அந்த offenses அதெல்லாம் சொல்லும்போது கொஞ்சம் இதா இருக்கும். அதனால வந்து யாரையும் போஸ்ட் பண்ண வேண்டாம். அவங்கள வந்து பிராக்டிஸ் பண்ணுவோம். பழக வைப்போம் அவங்கள. பழக வச்சுட்டு கொஞ்ச நாள் ஆன பிறகு நம்ம அதை கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ கூட ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு காலைல கூட பாகவதம் கிளாஸ்ல நான் உட்கார்ந்து தான் இருந்தேன். பிரபுஜி எடுக்கும்போது எல்லாரும் ஸ்லோகம் படிச்சாங்க. எனக்கு கண்ணகாம்பர் படி படி அப்படின்னாரு என்ன. நான் படிக்க மாட்டேன் அப்படின்ட்டு நான். ஏன் அப்படின்னாரு. சொல்றேன். அப்புறம் அது மாதிரி ஏன்னா வந்து எங்க நாம எனக்கு பாருங்க இவ்வளவு கிளாஸ் எடுத்துருக்கோம், 4000 கிளாஸ் எடுத்துக்கிறோம், 3000 கிளாஸ் எடுத்துக்கிறோம் சொல்லிக்கிறோம். ஆனா ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸ்ல பிரபுஜி இருக்கும்போது அது எனக்கு ஒரு கூச்சம் இருக்கு அந்த அது நம்ம போக்கணும் இல்லைங்களா? எதுக்கு சொல்ல வர பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கும் இயல்பு அது போக போக சரியாயிடுவாங்க மாதாஜி. அதே நம்ம சொல்றத சொல்லிடுவோம் பிரபு. ஆமா ஆமா ஆமா. இது பல்ராம் ஜெயந்தி வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல வந்து குரூப்ல வந்து போட்டிருக்காங்க உங்களுக்கு எல்லாருக்கும் ஜாயின் பண்ணுங்க. என்னன்னா அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இப்போ நம்ம வந்து பக்தி விசாகம் எடுக்க போறோம். அதே மாதிரி இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். ஒரு நிமிஷம் இந்த கிளாஸ் அட்டன் பண்றோம், அப்புறம் நம்ம ஜபம் பண்றோம். ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு செஞ்சுட்டு இருக்கலாம். இதெல்லாம் ஒரு சேவை தான். இதுதான் இந்த சேவையை தான் நம்ம அதை சொல்ல போறாங்க. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வந்து பார்க்க போறோம், நம்ம கலந்துக்க போறோம், நமக்கு தெரிஞ்சதை சொல்ல போறோம். இவ்வளவு மாதிரி 1000 பேர் இருக்காங்க. எப்ப பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில வந்து கிட்டத்தட்ட 2000 3000 பேருக்கு மேல வருவாங்க சொல்லி எதிர்பார்க்கறாங்க கோவில்ல. ஆனா வந்து 2000 இல்ல 7000 பேர் வருவான்றாங்க. ஆனா நோட்டீஸே வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சு இப்போ ஒரு 3000 பேர் நம்ம வந்து அந்த கிஃப்ட் பேக்கே வச்சிருக்கோம். கிஃப்ட் பேக்கே வந்து 3000 கிஃப்ட் பேக் வச்சிருக்கோம் வராங்க கோயிலுக்கு வரவங்க. சோ இது மாதிரி இருக்கிறாங்க. அதனால வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இது இருக்கும். அதனால நிறைய பேர் வரப்போறாங்க. இதுல உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு படிக்கிறதுக்கோ கேட்கறதுக்கோ அதை புரிஞ்சு அடைறதுக்கோ உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். இதுல மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நீங்க கலந்துக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ஃபியூச்சருக்கு ஏதாவது யூஸ் ஆகும். அதுதான் சொல்ல வருது. அதே கிருஷ்ணா நீங்க அந்த ஒண்ணு இல்லை அந்த கூகுள்ல பாத்தீங்கன்னா நீங்க உங்க இதுல போட்டிருக்கீங்களா மாதாஜி? போட்டிருக்காங்க, மெசேஜ் போட்டிருக்காங்க பிரபு. ஓகே ஓகே. அதுல என்னென்ன சொல்றாங்க பாருங்க. 15 வயசு எலிஜிபிலிட்டி யாருன்னா 15 வயசுக்கு மேல உள்ளவங்க அதுல சேரலாம். இல்ல என்னன்னா மங்களார்த்தி 4:30 இருந்து 5:15 வரைக்கும் மங்களார்த்தி இருக்கும். அது நாம அதை ஃபாலோ பண்ண போறீங்களா அப்படின்னு கொஸ்டின் கேட்கறாங்க. உங்களால முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி மகாமந்திரம் நம்ம ஜபம் பண்றது அது வந்து 5:15 இருந்து 5:45 வரைக்கும் நீங்க ஜபம் பண்றீங்களா பாரு டெய்லி கேட்பாங்க. ஸ்ரீமத் பாகவதம் கேட்கறீங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு எத்தனை விஷயம் கேட்கறாங்க, ஒரு 10 விஷயம் உங்களை கேட்கறாங்க. ஸோ இந்த மாதிரினா நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணா நல்லது அப்படின்னு சொல்ல வராங்க. இது மாதிரி விஷயங்கள் தான் கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்க பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இந்த 10ல நான் 2 தான் பண்றேன், நான் 1 தான் பண்றேன், நான் இது வரைக்கும் பண்ணவே இல்லை, இந்த பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க இனி வந்து அதை முயற்சி பண்ணணும், சங்கல்பம் எடுத்துக்கணும், அவ்வளவுதான். சங்கல்பம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு நீங்க போக ஆரம்பிச்சிருவீங்க இல்லைங்களா? இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி போடுங்க, ரொம்ப நல்லது. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வந்துட்டாங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் முதல்ல இது பண்ணிடுறேன். வாஞ்சா கல்பதராகிற தேவ சாபனா பகவனிய வைஷ்ணவி நமோ நமக ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தி ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் சத்குரு.